ஹலோ சார். வணக்கம். வணக்கம் சார். இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கிற அமேஸ்ங்கிற சாஃப்ட்வேர் எதற்காக கண்டுபிடிச்சிருக்கீங்க? இதெல்லாம் யூஸ் ஆக போகிறது யார் யார், இது எந்தெந்த ஃபீல்ட்ஸில் பயன்பட போகுது, இது அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா எல்லோரும் தெரிஞ்சு கொஞ்சம் வசதியாக இருக்கும். நிச்சயமாக இந்த சாஃப்ட்வேர் வந்து யாருக்காக தயார் பண்ணியிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், மெஷின் ஷாப் இண்டஸ்ட்ரீஸில் யாரெல்லாம் மெஷின் ஷாப் வச்சுருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இது வந்து கண்டிப்பாக தேவையான ஒன்று. அது அந்த இண்டஸ்ட்ரியில் இது எந்த ஏரியாவில் வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாக்கா, எஸ்டிமேஷன் அப்படின்றது ஒரு ப்ராடக்டோட காஸ்ட்டை வந்து கால்குலேட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சாஃப்ட்வேர். இது எதுக்காக தயார் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், இப்போது வந்து இந்த ஆர்எஃப்கியூன்னு ஒரு வேர்டு சொல்லுவாங்க, ரிக்வஸ்ட் ஃபார் கொட்டேஷன் அப்படின்னு சொல்லி. அது வந்து இன்றைக்கி ஆன் டைம் வந்து கஸ்டமருக்கு வந்து போய் சேர்றதில்ல. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாக்கா, ஒன்று அந்த எஸ்டிமேஷன் போடுறவங்கெல்லாம் வந்து ரொம்ப டைட்டாக எங்கேஜ் ஆகிடுறாங்க. அதாவது லைனாக நிறைய இருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து கொட்டேஷன் போடுறதுக்கு, மேனுவலாக கொட்டேஷன் போடுறதுக்கு அவங்களுக்கு டைம் ஆகிறதுனால ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த கொட்டேஷன் ஆன் டைம் போய் சேர்றதில்ல. அப்புறம் பார்த்திங்கன்னா, ஒரு டிராயிங் எடுத்து ஒரு 4 பேர்கிட்ட கொடுத்தோம்னா, ஒரே டிராயிங்கு 4 பேர்கிட்ட கொடுத்தோம்னா 4 பேரும் வந்து ஒரே ரேட்டு கொடுக்குறதில்ல. அதுக்கு என்ன ரீசன்னா, அது அவங்கவுங்களுடைய இண்டிவிஜுவல் எக்ஸ்பீரியன்ஸும் அவங்களுடைய நாலேஜையும் பேஸ் பண்ணி தான் வந்து அந்த ரேட்டு வந்து வருது. அப்போது இதில் எது வந்து சரியான ரேட்டு அப்படின்றது தெரியாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னு சொல்லிட்டு சொன்னால், கொட்டேஷன் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதில்ல ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குதுன்னு சொல்லி நிறைய ஆர்டர்ஸ் வந்து கையை விட்டு போயிடுது. இண்டஸ்ட்ரீஸில் வந்து பொதுவாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுனா, எந்த கம்பெனி போய் கேட்டாலும் ஒன்று எனக்கு ஆர்டர் ஃபுல்லாக டைட்டாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க, இல்லை எனக்கு ஆர்டரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுக்கு பின்னாடி உள்ள ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், ஆர்டருக்கு வந்து கொட்டேஷன் கொடுக்குற ரேட்டு வந்து ஜாஸ்தியாக போயிடுது. அதனால் வந்து கஸ்டமர் வந்து அந்த ரேட்டுக்கு வந்து ஆர்டர் கொடுக்க முடியறதில்ல. இன்னொரு பக்கம் டைட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சொன்னால், ஏதோ ஒரு ரேட்டுக்கு ஆர்டர் எடுத்துகிட்டு வந்துடணுமேன்றதுக்காக கஸ்டமர் கொடுக்குற ரேட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த ரேட்டுக்கு வந்து அவங்களால பண்ண முடியாமல் போயிடுது. அப்போது இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்னென்னா, நான் சொன்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி ஒவ்வொருத்தவங்களுடைய ஐடியாவை பேஸ் பண்ணி அந்த ரேட்டு வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுனால அதில் வந்து ஒரு கிளாரிட்டி இருக்கிறது இல்லை. ஆர்டர்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. ஆர்டர்ஸ்ன்றது உண்மையிலே நிறையா இருக்குது. ஆர்டர் இல்லாமல் என்கொயரி வராது. ஒரு கஸ்டமர் வந்து என்கொயரி அனுப்புகிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த ப்ராடக்ட் வேணுன்றதுனால தான் அனுப்புகிறாங்க. ஆனால் அது வந்து என்கொயரிக்கு நம்ம கொடுக்குற கொட்டேஷன் ஆர்டராக கன்வெர்ட் ஆகிறதில்ல. ஏன் கன்வெர்ட் ஆகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், இதுதான் இன்அக்யூரசி இன் எஸ்டிமேஷன் அப்படின்றது தான் இதோட மெயின் இது. அப்போது இது வந்து எது சரியான எஸ்டிமேஷன் அப்படின்றது வந்து கொட்டேஷன் கொடுக்குறவங்களுக்கும் தெரியாது, அதை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்களுக்கும் வந்து ஒரு ஜஸ்ட் லைக் தட் வந்து ஒரு நெகோஷியேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கண்டிஷனில் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த சாஃப்ட்வேர் வந்து உருவாகிறதுக்கான காரணம். ஓகே சார். இப்போ ப்ராக்டிக்கலாக இப்போ இண்டஸ்ட்ரியல்ஸ் இருக்கிற ப்ராக்டிக்கல் இஷ்யூஸ் எல்லாம் நீங்கள் சொன்னீங்க. இப்போ இருக்கிற கொட்டேஷன் மெத்தட்ஸ்க்கும் இந்த மெத்தட்ஸ், இப்போ நீங்கள் உங்கள் அமேஸ் தரப்போகிற மெத்தடும் என்ன டிஃப்ரென்ஷியேஷன், இப்போ இருக்கிற இந்த இஷ்யூஸ்க்கு இந்த ப்ராப்ளம்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு உங்கள் அமேஸ் சாஃப்ட்வேர் வந்துட்டு எந்த விதத்தில் இண்டஸ்ட்ரியல்ஸ்க்கு உதவ போகுது அப்படிங்கிற அந்த ஒரு பயனாளர்களை சொன்னீங்கன்னா ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக. அதாவது இப்போ இருக்கிற கரண்ட் மெத்தடில் எப்படி எஸ்டிமேட் பண்ணுறாங்க, நம்ம சாஃப்ட்வேர் எந்த மாதிரி வந்து எஸ்டிமேஷன் கொடுக்குது அப்படின்றது தான் நீங்கள் கேட்ட கேள்வி. இப்போ கரண்ட் மெத்தடில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னு சொல்லிட்டு சொன்னால், எல்லாம்னு சொல்கிறத விட மேக்ஸிமம் தம் ரூல் கால்குலேஷன் தான். அசம்ஷன், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு உள்ளவர் அவர் கண்ணை மூடி யோசிப்பார், ஓகே இந்த பீஸ் போடுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும், இந்த பீஸ் போடுறதுக்கு ஒரு 8 நிமிஷம் ஆகும் அப்படின்ற மாதிரி கணக்கு போடுவார். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஜாப் எடுத்துட்டிங்கன்னா, ஒரு ஆப்ரேஷன், அந்த ஆப்ரேஷன் வந்து அவர் கண்ணை மூடி யோசிக்கும் போதே 8 நிமிஷம் ஆகுன்றது அவருக்கு தோணும். ஆனால் பேப்பரில் எழுதும்போது சேஃபர் சைடில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி 8ன்றதை 10ன்னு போடுவார். இன்னொரு ஆப்ரேஷன், அந்த ஆப்ரேஷன் வந்து
அதுவும் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து போடுறது தானே தவிர பக்காவாக கால்குலேட் பண்ணி போடுறதா இருக்காது. அது ஒரு 12 நிமிஷம் வரும். ஆனால் அதை சேஃபர் சைடில் போடுறேன்னு சொல்லிட்டு 15ன்னு போடுவார். அப்போது 8ன்றது 10 ஆயிடுது, 12ன்றது 15 ஆயிடுது. ரெண்டுத்தையும் டோட்டல் பண்ணும்போது 25ன்னு வரும். அந்த 25 சேஃபர் சைடில் இருக்கட்டும்னு சொல்லி 30ன்னு பண்ணுவார். அப்போ கொட்டேஷன் கொடுக்கும்போது என்ன கொடுப்பாருன்னா 30 மினிட்ஸுக்கு உண்டான டைம் தான் கால்குலேட் பண்ணி அதுக்கான ரேட்டு தான் வந்து போட்டு ஒர்க் அவுட் பண்ணுவார். ஆனால் ஒரிஜினல் வந்து 20, 8 + 12 20. ஆனால் இங்கே வந்து ஒரு கொடுக்குற கொட்டேஷன் வந்து 10 + 15 + 5 30. அப்போது 20 ரூபாயில் பண்ணக்கூடியது, ஒரு எக்ஸாம்பிளுக்கு 20 ரூபாயில் பண்ணக்கூடிய ஒரு பார்ட்டுக்கு 30 ரூபா கொட்டேஷன் கொடுத்தாக்கா அந்த ஆர்டர் எப்படி கிடைக்கும்? இதுதான் வந்து இது. அப்போ இந்த சாஃப்ட்வேர் என்னென்னா இது வந்து பியூர்லி யூசர் ஃப்ரெண்ட்லி. நம்பர் 1 வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு சொன்னால் இதில் எதுவுமே வந்து அசம்ஷனில் போடுறது கிடையாது. நீங்கள் வேல்யூ டைப் பண்ணிங்கன்னா அதுக்குண்டான டைம் வந்து உள்ளுக்குள்ளே சாஃப்ட்வேரில் அந்த ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே இருக்குது. கால்குலேட் ஆகி உங்களுக்கு டைம் வந்து வந்துடும். அப்புறம் இந்த டைம் வந்து கரெக்டாக இல்லையா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு நார்மலாக வந்து அதுக்கு ஃபார்முலாஸ்லாம் வந்து இருக்குது. அதை போட்டு வந்து செக் பண்ணப்போ எங்கள் கஸ்டமர்ஸே வந்து சில பேர் இது வந்து செக் பண்ணி அது வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 100-120 ப்ராசஸ்ஸு பிளான் பண்ணி அதை வந்து ஆல்ரெடி வந்து அவங்க வந்து டைம் நார்மல் மெத்தடில் கால்குலேஷன், இப்போ எக்ஸல் ஷீட்லாம் சில கஸ்டமர்ஸ் வந்து யூஸ் பண்ணி பண்ணுறாங்க. அந்த மெத்தடில் வந்து அவங்க ஒர்க் அவுட் பண்ணி டைம் எடுத்துகிட்டு வந்து எங்கள் சாஃப்ட்வேர் அதுக்காக வேலை செய்தான்னு சொல்லிட்டு செக் பண்ணி 100% வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு சர்டிஃபை பண்ணது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஓகே சார். இப்போ கொட்டேஷன் ப்ரிப்பரேஷனில் சைக்கிள் டைம் கால்குலேஷன் உங்களோட அமேஸ் சாஃப்ட்வேர் பண்ணி தருதுன்னு சொல்கிறீங்க. ஆல்ரெடி இதுக்காக நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இண்டஸ்ட்ரியில் எல்லோரும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கும் நீங்கள் உங்களோட அமேஸ் சாஃப்ட்வேர் தர ஃபார்மேட்டுக்கும் என்ன வித்தியாசங்கள், அந்த டிஃப்ரென்ஷியேஷனை எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொன்னால் ஈஸியாக இருக்கும். இப்போ மார்க்கெட்டில் சைக்கிள் டைம் கால்குலேட் பண்ணுறதுக்கு இருக்கக்கூடிய சாஃப்ட்வேருக்கும் நான் டெவலப் பண்ணியிருக்கக்கூடிய அமேஸ் சாஃப்ட்வேருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் இதுதான். என்னென்னா இப்போ அவைலபிள் சாஃப்ட்வேர்ஸ் எல்லாமே வந்து மேக்ஸிமம் 3D மிஷினிங்க்கு உண்டான சாஃப்ட்வேர்ஸ். அது வந்து ஒன்லி சைக்கிள் டைம் மட்டும்தான் கொடுக்கும், அதுவும் பர்டிகுலர் ப்ராசஸ்க்கு உண்டானது. இந்த சாஃப்ட்வேர் வந்து பார்த்திங்கன்னு சொல்லிட்டு சொன்னால் டோட்டலாக ஒரு ப்ராடக்ட்டுக்கு உண்டான ரா மெட்டீரியல் ஆரம்பித்து செல்லிங் காஸ்ட் வரைக்கும் உள்ளுக்குள்ளே அத்தனை விஷயங்களையும் வந்து இதில் வந்து இன்கார்பரேட் பண்ணி ஒரு ஃபைனல் காஸ்ட் எடுக்கக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர். அது சைக்கிள் டைம் எடுக்கும், இது வந்து ப்ராடக்டோட காஸ்ட் எடுக்கும். அப்புறம் அதில் வந்து ஒரு ப்ராசஸுக்கு மட்டும்தான் எடுக்கணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ப்ராசஸாக எடுத்து அதுக்கு தனியாக ஒரு ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணி அதில் ஆட் பண்ணி கொண்டு வர வேலையெல்லாம் இருக்கும். பட் இந்த சாஃப்ட்வேரில் ஒவ்வொரு ப்ராசஸையும் டைரெக்டாக இன்பில்ட்டாகவே பண்ணிடலாம். அப்புறம் இந்த சாஃப்ட்வேர் வந்து 2D மிஷினிங்க்கு உண்டானது. அப்புறம் இந்த சாஃப்ட்வேர் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு பெரிய ஸ்கில் செட்டு தேவையில்லை. அந்த சாஃப்ட்வேர்ஸை யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து மாடலிங் நாலேஜு, அப்புறம் இந்த கேம்னு சொல்லுவாங்க, கம்ப்யூட்டர் எய்டட் மெஷினிங் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சாஃப்ட்வேரை ஹேண்டில் பண்ணக்கூடிய நாலேஜு, ஸ்கில் செட் எல்லாமே வந்து இருக்கும். அது டோட்டலாக அதில் பார்த்திங்கன்னா டூல் பார்த்து ஜென்ரேட் பண்ணணும். சப்போஸ் வந்து ஒரு அந்த மாடலில் வந்து ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு சொன்னாக்கா மாடலை சேஞ்ச் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இது பண்ண முடியும். பட் இதில் வந்து அந்தமாரி கிடையாது. இது வந்து 2D ப்ரொஃபைல். 2D ப்ரொஃபைல்ன்றது வந்து மில்லிங்கு, ட்ரில்லிங்கு, போரிங்கு, த்ரெட்டிங்கு, ஸோ எல்லா ப்ராசஸும் இது வந்து கன்வென்ஷனல் வரைக்கும் இதுக்கு வந்து ப்ரொவிஷன்ஸ் வந்து இருக்குது. அதில் ஒன்லி சிஎன்சிக்கு மட்டும்தான் அந்த இது வந்துருக்கும். இப்போ இது வந்து 2D மிஷினிங்கு வந்து ஃபுல்லாக பண்ணுறதுக்கு உண்டான ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்குது. அப்புறம் இது வந்து ஒரு சிங்கிள் காம்பனண்ட்டு, ஒரு அசம்பிளி காம்பனண்ட்டு, ஒரு சிங்கிள் மீன்ஸ் குவான்டிட்டி 1 or 2 உள்ள ப்ராடக்ட்டு, ஆர் வந்து வால்யூமெட்ரிக் ப்ராடக்ட், அதாவது 500 நம்பரு, 200 நம்பரு, 1000 நம்பரு, ஸோ இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் ஐட்டம் எதுவாக இருந்தாலும் இதில் வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ப்ரொவிஷன் இருக்கும்.
இந்த இதில் வந்து டூல் காஸ்ட்டு ஒர்க் அவுட் பண்ணுற ப்ரொவிஷன் இருக்குது. டூல் காஸ்ட்டு இதுலேயே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்புறம் இந்த ப்ராசஸில் எவ்வளோ ஸ்க்ராப் ரிமூவ் ஆகும். ஏன்னா இப்போல்லாம் வந்து கஸ்டமர்ஸ் வந்து ஆர்டர் கொடுக்கும்போதே ஸ்க்ராப்பையும் கால்குலேட் பண்ணி அதோட ரேட்டையும் வந்து ஒர்க் அவுட் பண்ணி தான் வந்து இது பண்ணுறாங்க. ஸோ ஸ்க்ராப் கால்குலேட் ஆகிறது இதில் வந்து வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னு சொல்லுன்னா இந்த சாஃப்ட்வேர் வந்து மிஷினோட கெப்பாசிட்டி என்னவோ அந்த கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து என்ன பேராமீட்டரில் ஆப்ரேட் பண்ணலாம் அப்படின்ற வசதி வந்து இதில் வந்து ஒரு இண்டிகேஷன் வந்து இருக்குது. அப்புறம் ஒரு ஆப்ரேஷன் எடுத்தோம்னா ஆப்ரேஷனில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ப்ராசஸ் ஒரு 10 ப்ராசஸ் இருக்கலாம், 4 ப்ராசஸ் இருக்கலாம். அதில் எந்த ப்ராசஸ் அதிகமாக டைம் எடுத்துருக்குது, எந்த ப்ராசஸ் கம்மியாக டைம் எடுத்துருக்குது, நாம் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கிறோமா அப்படின்றதெல்லாம் விஷுவலைஸ் பண்ணுறதுக்கு இதில் வந்து சார்ட்டு ப்ரொவிஷன் வந்து இருக்குது. அப்புறம் ரொம்ப முக்கியமாக இந்த சாஃப்ட்வேர் ஹேண்டில் பண்ணுறதுக்கு பேசிக் லெவல் இன்ஜினியர்ஸ் இருந்தால் வந்து போதும். ஒன்று இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமானது ஆர்டர் கன்வர்ஷன். நம்ம போடுற கொட்டேஷன் தான் வந்து ஒரு ப்ராடக்டை வந்து ஆர்டராக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. அப்படிங்கும்போது அப்போது இந்த கொட்டேஷன் ரொம்ப முக்கியம். இப்போ மார்க்கெட்டில் இருக்கிற கண்டிஷன் பார்த்திங்கன்னா 10 கொட்டேஷன் ஒர்க் அவுட் பண்ணால் அதில் ஒன்றோ அல்லது 2 ஆர்டராக கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் இதை யூஸ் பண்ணாக்கா அக்யூரசி ஜாஸ்தியாக இருக்கிறதுனால 10க்கு 7ஓ 8ஓ வந்து ஆர்டராக கன்வெர்ட் ஆகும். ஸோ இப்போ அந்த மாதிரி வந்து கன்வெர்ட் ஆகும்போது என்ன இதில் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் இன்டைரக்டாக மார்க்கெட்டிங் எக்ஸ்பென்ஸ் வந்து இதில் கம்மியாயிடும். ஸோ மார்க்கெட்டிங் எக்ஸ்பென்சஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலே ஒரு கம்பெனியோட க்ரோத் வந்து ஆட்டோமேட்டிக்காக அடுத்த லெவலுக்கு போயிடும். அப்புறம் இந்த சாஃப்ட்வேர் வந்து யூஸ் பண்ணும்போது ஜென்ரலாகவே இப்போல்லாம் கஸ்டமர் வந்து யாரும் வந்து நம்ம கொடுக்குற கொட்டேஷனை 100 ரூபாயா சரி 80 ரூபாய்க்கு பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்குறவங்க இல்லை. என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டுனா எனக்கு பிரேக்கப் வேணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ கரண்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா 100 ரூபா கொட்டேஷன் கொடுத்துட்டா அந்த 100 ரூபாய்க்கு ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி ரிவர்ஸில் ஒர்க் பண்ணி வராங்க. 100 ரூபாய்க்கு 15% 15 ரூபா வந்து ப்ராஃபிட்டு, பாக்கி 85 ரூபாய்க்கு கணக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிவர்ஸில் வந்து பண்ணும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல அப்ரப்டாக நம்ம ஒரு தப்பு ஒன்று பண்ணுவோம், அது கஸ்டமர் கண்ணுக்கு சிக்கும், நம்ம மேலே உள்ள நம்பிக்கை போயிடும். ஆனால் இந்த சாஃப்ட்வேர் வந்து யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஆக்சுவல்ஸுக்காக வந்து ஒர்க் அவுட் பண்ணும்போது டோட்டலாக ஒரு ரிசல்ட் ஒன்று வரும். இந்த ரிசல்ட்டை அப்படியே வந்து கஸ்டமருக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இப்போது கரண்ட்டாக இருக்கக்கூடிய எஸ்டிமேஷன் பண்ணுறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்ஸ் வந்து வேணும். அப்புறம் கரண்ட்டாக இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர்ஸை யூஸ் பண்ணி பண்ணுறதுக்கு அதுக்குன்னு தனியாக ஸ்கில் செட் வேணும். பட் அது கொடுக்குறது ஒன்லி அந்த பர்டிகுலர் ப்ராசஸ்க்கு உண்டானது தான் வந்து வரும். பட் இந்த சாஃப்ட்வேரை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு பேசிக் லெவல் இன்ஜினியர்ஸ், அதாவது கால்குலேஷனை பற்றி அவங்க கவலையே பட தேவையில்லை, என்ன ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்றது மட்டும் தெரிஞ்சிருக்கிறவங்க இந்த சாஃப்ட்வேரை ஹேண்டில் பண்ணலாம். ஹேண்டில் பண்ணாங்கன்னா இதில் வந்து ரிசல்ட் வந்து வரும். ஸோ அப்போது இந்த எஸ்டிமேஷனுக்காக ஆகக்கூடிய ஓவர் ஹெட்ஸ்னு ஒன்று இருக்குது ஜென்ரலாக எல்லா கம்பெனிலையும். இப்போ கம்பெனிலெலாம் பொதுவாக பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுனா சின்ன லெவல் இண்டஸ்ட்ரீஸ் ஒரு 2 மிஷின் 3 மிஷின் இருக்கக்கூடிய கம்பெனிலலாம் பார்த்திங்கன்னா ஓனர் லெவலில் இருக்கிறவங்க தான் வந்து அந்த எஸ்டிமேஷனை வந்து போடுறாங்க. ஓனர், எம்டி அந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க. அப்போது அவங்க வேறு எதுலையாவது பிஸியாக இருந்தாங்கன்னா இந்த எஸ்டிமேஷன் வந்து ஹெல்டப் ஆயிடுது. பட் இந்த சாஃப்ட்வேரை வந்து ஒரு ஜூனியர் லெவல் இன்ஜினியர்ஸ் வந்து யூஸ் பண்ணாக்கா பக்காவாக வந்து ரிசல்ட் வந்து வரும். அட்லீஸ்ட் கடைசியாக முடித்ததுக்கப்புறமா வந்து அந்த டிசைடிங் அத்தாரிட்டி வந்து ஜஸ்ட் வந்து அதை வந்து பார்த்துட்டு ஏதாவது கரெக்ஷன் பண்ணுறதுனா வந்து பண்ணிக்க முடியும். எல்லாத்தையும் விட ரொம்ப பெரிய விஷயம் இந்த சாஃப்ட்வேரோட காஸ்ட் வந்து மற்ற சாஃப்ட்வேரை கம்பேர் பண்ணும்போது அதில் ஆல்மோஸ்ட் ஒரு 10% தான் வரும். ஆனால் ஒர்த்தினஸ்ன்றது வந்து பல மடங்கு. ஸோ இதெல்லாம் தான் இந்த சாஃப்ட்வேருடைய
அட்வான்டேஜ். சார், இப்போ நீங்கள் உங்களோட அமேஸ் சாஃப்ட்வேரை பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஒரு பேசிக் நாலேஜ் இருக்கிற ஒரு பர்சன் கூட உங்களோட சாஃப்ட்வேரை யூஸ் பண்ண முடியும். உங்கள் கொட்டேஷன் ப்ரிப்பரேஷனோட அக்யூரசி ரொம்ப ஜாஸ்தி. இது மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறீங்க. அதுவும் இல்லாமல் மற்ற சாஃப்ட்வேரோட கம்பேர் பண்ணும்போது 10 மடங்கில் 1 மடங்கு விலையில் இதை தரதா சொல்கிறீங்க. என்ன ரீசன், என்ன காரணம், அதனால் எதுக்காக நீங்கள் இப்போ தரீங்க? இதை கொஞ்சம் விரிவுகளுக்காக சொல்ல முடியுமா? இப்போ ஆக்சுவலாக வந்து ப்ரைஸை பொறுத்தளவுக்கு 10% ஆஃப் த எக்ஸிஸ்டிங் சாஃப்ட்வேரோடைய காஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்கேன். அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாக்கா, இப்போது என்னோடய சாஃப்ட்வேர் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டில் வந்து பெனட்ரேட் ஆகணும் ஒன்று. ரெண்டாவது, இதோட யூசர் பெரிய கார்ப்பரேட் லெவல் கம்பெனியாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சின்ன ஸ்டார்ட் அப் கம்பெனியாக இருந்தாலும் சரி, ஒரு மிஷினோ இல்லை 2 மிஷினோ அந்த ரேஞ்சு இருக்கிறவங்களா இருந்தாலுமே அவங்களால வந்து அஃபோர்ட் பண்ணி இதை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி வந்து இருக்கணும். இப்போ பிரச்சனையே வந்து சப்ளையருக்கும் கஸ்டமருக்கும் இருக்கிறது தான். ஸோ அவங்களுக்கு வந்து இது வந்து ஃபீஸிபிளாக இருக்கணும், எல்லார்கிட்டையும் என்னோடய சாஃப்ட்வேர் இருக்கணும், ஆல் ஓவர் இந்தியா என்னோடய சாஃப்ட்வேர் வந்து அவைலபிளாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்கிறத தவிர மற்றபடி இந்த சாஃப்ட்வேரோட காஸ்ட்டுக்கும் அதோட ஒர்த்தினஸுக்கும் கண்டிப்பாக வந்து சம்மந்தம் கிடையாது. ஒர்த்தினஸ் வந்து சம்திங் ரொம்ப அதிகம், ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மி. அதுக்கான காரணம் வந்து இது வந்து எல்லார்கிட்டையும் இருக்கணுன்ற அந்த ஒரே ஒரு ரீசன் மட்டும்தான். இந்த சாஃப்ட்வேரோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னு சொல்லிட்டு சொன்னால், இப்போ ஒரு மிஷின் ஒன்று வாங்கும்போது ஒரு மிஷின் வாங்குறவங்களுக்கே வந்து ஈவன் அந்த மிஷினோட காஸ்ட்டில் 1% கூட இது வந்து வராது. ஒரு ஸ்டெபிளைசர் வாங்குற மாதிரி, ஒரு கம்ப்ரஸர் வாங்குற மாதிரி இது வந்து ஒரு ஒன் ஆஃப் இது. பட் இது வந்து லைஃப் டைம் வந்து அவங்களுக்கு வந்து இது வந்து சப்போர்ட்டாக இருக்கும். ஒரு மிஷினுக்காக வாங்கினாலும் கூட இது எத்தனை மிஷின் இருந்தாலும் அத்தனை மிஷினுக்கும் இது வந்து ஒர்க் அவுட் பண்ணி ஹெல்ப் பண்ணுற மாதிரி இந்த சாஃப்ட்வேரோட ஃபீச்சர்ஸ் இருக்கும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது வந்து ஒரு பெரிய மேட்டரே வந்து கிடையாது. ஓகே சார், இப்போது உங்களோட அமேஸ் சாஃப்ட்வேரோட எல்லா ஃபீச்சர்ஸையும் சொல்லிட்டீங்க. இது எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்வீங்க? ஒரு ஜூனியர் லெவல் இன்ஜினியர் ஒர்க் பண்ணலாம், அக்யூரசி ஜாஸ்தியாக இருக்கும், போடுற கொட்டேஷனில் 10ல் 7லேருந்து 8 வரைக்கும் கன்ஃபார்ம் ஆர்டராக கிடைக்கும், கஸ்டமர்கிட்ட நெகோஷியேட் பண்ண தேவை இருக்காது. இதுவே நீங்கள் கஸ்டமராக இருந்து ஒரு சப்ளையருக்கு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட நீங்கள் வந்து உங்களோட ப்ரைஸுக்காக நீங்கள் வந்து அங்கே ஜஸ்டிஃபை பெருசாக பண்ணவே தேவை இருக்காது. இதில் வந்து ரிப்போர்ட்ஸ், ஒரு ப்ராடக்டோட ஃபுல் காஸ்ட், செல்லிங் காஸ்ட் கிடைக்கும். ரெண்டாவது, ஒரு பார்ட்டோட மேனுஃபேக்சரிங் காஸ்ட் கிடைக்கும். மூணாவது, ஒரு பார்ட்டோட ஆப்ரேஷன் பிரேக்கப், ஒரு ஆப்ரேஷனில் என்னென்னலாம் வந்து ப்ராசஸ் இருக்குது, அந்த ப்ராசஸ் வந்து என்ன கட்டிங் ஸ்பீடில், என்ன ஸ்பீடில், என்ன ஃபீட் ரேட்டில், எந்த டூலை யூஸ் பண்ணி என்ன சைக்கிள் டைம் வருது, மொத்தமாக எல்லா டூலுக்கும் சேர்த்து எவ்வளவு டூல் சேஞ்சிங் டைம் வருது, அப்ரோச் டைம் வருது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனோட ரிப்போர்ட்டு, டூல் காஸ்ட்டு எவ்வளோ கன்சியூம் ஆகிருக்குன்றது வந்து ரிப்போர்ட்டு, இது சார்ட்டு, ப்ராசஸ்லாம் வந்து நீங்கள் விஷுவலைஸ் பண்ணிக்கிறதுக்கு, ஏதாவது பை மிஸ்டேக் நம்ம எதாவது தப்பு பண்ணியிருந்தோம்னா கூட அதை விஷுவலைஸ் பண்ணிக்கிறதுக்கு உண்டான சார்ட்டு ஃபார்மேட்டு. அப்புறம் மெட்டீரியல் ரிமூவல் அப்படின்றது இந்த மிஷினோட கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பேராமீட்டரில் ஆப்ரேட் பண்ணலாம் அப்படின்றதுக்கு உண்டான ஆப்ஷனு. ஸோ இவ்வளவும் இதில் வந்து இந்த சாஃப்ட்வேரில் வந்து இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நான் இதில் ஸ்வீட்டுன்னு சொல்லிட்டு சொன்னது காஸ்ட். அஃபோர்டபிலிட்டி இருக்கக்கூடியவங்களும் இல்லாதவங்களுமே இந்த சாஃப்ட்வேரை வாங்க முடியும், வாங்கி யூஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி. இந்த சாஃப்ட்வேரில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து விசின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுவாங்க, கட்டிங் ஸ்பீடுன்னு சொல்லிட்டு. அது வந்து தெரியாதவங்களுமே ஒரு ஸ்டாண்டர்ட் பேராமீட்டருக்காக ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இதில் ஒரு ப்ரொவிஷன் வந்து வச்சுருக்குறோம். ஸோ இதை விட வந்து இப்போதைக்கு என்ட்ரி லெவலில் இந்த சாஃப்ட்வேரை ரொம்ப சிறப்பாக கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இதை நான் வந்து கொடுத்துருக்குறேன்.
இது கூட வந்து இன்னொரு அடிஷ்னல் ஸ்வீட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லலாம். அது என்னென்னா, என்னுடைய கஸ்டமர்களில் சில பேர் டைம் கால்குலேட் பண்ணுறீங்க, ரேட்டு கால்குலேட் பண்ணுறதுக்கு இந்த மெஷின் அவர் ரேட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அது வந்து மார்க்கெட் ரேட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருக்குறோம், அதை கால்குலேட் பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருக்குதா, அதுக்கு ஏதாவது சாஃப்ட்வேர் வச்சுருக்கீங்களான்னு கேட்டாங்க. அதுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சாஃப்ட்வேரு. அந்த சாஃப்ட்வேரோட பேர் வந்து MHR. அது அமேஸ், AMACE, அட்வான்ஸ்ட் மெஷினிங் காஸ்ட் எஸ்டிமேட்டர். இது MHR, மெஷின் அவர் ரேட்டர். இந்த சாஃப்ட்வேரு ஜென்ரலாக வந்து இண்டஸ்ட்ரீஸில் எல்லாருமே வந்து அவர் ரேட்டை வந்து 3 பேராமீட்டரில் தான் ரன் பண்ணுவாங்க. ஒன்று வந்து மார்க்கெட்டில் எல்லோரும் இந்த மிஷின் ஒரு டேர்னிங் சென்டர்னால் அதுக்கு என்ன ரேட்டு சார்ஜ் பண்ணுறாங்களோ அந்த ரேட்டுக்கு போடுவாங்க. மிஷினிங் சென்டர்னால் அதுக்கு என்ன ரேட்டோ அந்த ரேட்டு போடுவாங்க. இது ஒரு கான்செப்ட். இன்னொரு கான்செப்ட் வந்து ரொம்ப தம்ப்ரூல் பேசிஸ். லட்சத்துக்கு 10 ரூபான்னு ஒரு கணக்கு ஒன்று நம்ம ஜென்ரலாக தமிழ்நாட்டுக்குள்ளே ஓடிட்டுருக்குது. 10 லட்ச ரூபா போட்டால் 100 ரூபா, 20 லட்ச ரூபா போட்டால் 200 ரூபா, 30 லட்ச ரூபா போட்டால் 300 ரூபா, 50 லட்ச ரூபா போட்டால் 500 ரூபா. இப்படி ஒரு அவர் ரேட்டு வந்து இருக்குது. இதை தாண்டி 3வது ஒன்று இருக்குது, அது வந்து கஸ்டமர் கொடுக்குற ரேட்டு. நீ 200 ரூபா சொல்லு, 300 ரூபா சொல்லு, 500 ரூபா சொல்லு, ஆனால் நான் 180 ரூபா தான் கொடுப்பேன், 240 ரூபா தான் கொடுப்பேன், 430 ரூபா தான் கொடுப்பேன்னா அந்த ரேட்டுக்காக ஒர்க் அவுட் பண்ணுறது. இதுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் நம்ம மிஷின் என்ன ரேட்டுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு நம்ம பண்ணோம்னா அது வந்து கரெக்டு. 1 ரூபா லாஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சுனாலும் அது பண்ணுறது வந்து வேஸ்ட்டு. ஸோ இதை கால்குலேட் பண்ணுறதுக்கு சில பேராமீட்டர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு 5-6 இது இன்வெஸ்ட்மெண்ட்டு, ரெண்ட்டு, சேல்ரி, பவரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதையே ரொம்ப டீட்டெயில்டாக மொத்தம் 51 பேராமீட்டர் யூஸ் பண்ணி இதில் வந்து ஹவர் ரேட்டு வந்து கால்குலேட் பண்ணுறதுக்கு ப்ரொவிஷன் வந்து வச்சுருக்கணும். இப்போ மிஷின் வந்து ஒரு டேர்னிங் சென்டர்னு எடுத்தாக்கா 5 வருஷம் ஓடின மிஷினுக்கும் அதே ஹவர் ரேட்டு, ஃப்ரெஷ்ஷாக புதுசாக வாங்கின மிஷினுக்கும் அதே ஹவர் ரேட்டு தான் இன்றைக்கி மார்க்கெட்டில் ஓடிட்டுருக்கு. பட் அப்படி ஓட்ட முடியாது. ஆனால் இந்த சாஃப்ட்வேரில் புது மிஷினுக்கு என்ன ரேட்டு, 4 வருஷம் ஓடின மிஷினுக்கு என்ன ரேட்டு அப்படின்னு வந்து பார்க்கக்கூடிய வசதி வந்து இருக்குது. ஸோ இதில் எங்கேயாவது நம்ம கரெக்ட் பண்ணுறதுக்கு வழி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுலேயும் வந்து சார்ட் ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்குறோம். ஓவராலாக காஸ்ட்டு எங்கே ஜாஸ்தியாக இருக்குது, சேல்ரி அண்ட் வேஜஸில் மட்டுமாவது ஏதாவது கம்மி பண்ணுறதுக்கு வழி இருக்குதா. ஸோ இந்த மாதிரிலாம் பார்க்குறதுக்கு இதில் ப்ரொவிஷன் இருக்குது. இந்த சாஃப்ட்வேரு அந்த சாஃப்ட்வேரோட, அதாவது அமேஸோட காஸ்ட்டில் 20% தான். அமேஸே வந்து மற்ற சாஃப்ட்வேர்லேருந்து 10% தான் காஸ்ட்டு, இது அதுலேருந்து 20%. எக்ஸாம்பிளுக்கு அது 100 ரூபான்னா இது 10 ரூபா, இது 10 ரூபான்னா இது 2 ரூபா, அவ்வளோதான் இதோட காஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கோம். இதுக்கு ரீசனும் காசு வந்து தட் இஸ் மணி வந்து ஒரு மேட்ராக வந்து வாங்குறவங்களுக்கு வந்து பிரச்சனையாகிடக்கூடாது. ஒரு ட்ரையல் பார்க்குறதுக்காவது வாங்கலாம் அப்படின்னு பெரிய கம்பெனிஸ் லெவலில். சின்ன கம்பெனி லெவலில் நமக்கு இது தேவை, ஒரு டூல் வாங்குகிற காஸ்ட்டுக்கு இது ஒன்று வாங்கி வச்சுட்டோம்னா இது லைஃப் டைம் நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கக்கூடிய லெவலில் இது வந்து ஒரு சாஃப்ட்வேராக வந்து வச்சுருக்குறோம். இந்த 2 சாஃப்ட்வேர் கூட இன்னொரு சாஃப்ட்வேரும் பண்ணியிருக்கிறோம். இந்த 2 சாஃப்ட்வேரும் வந்து ஃபார் இண்டஸ்ட்ரீஸ், மெஷின் ஷாப் இண்டஸ்ட்ரீஸ். இன்னொரு சாஃப்ட்வேர் ஃபார் மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ். அந்த சாஃப்ட்வேர் நேம் வந்து எசென்ஷியல் ஃபார் மீ, எசென்ஷியல் ஃபார் மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ், எசென்ஷியல் ஃபார் மீ, எப்படி வேணாலும் தடுத்துக்கலாம். இப்போ ஆக்சுவலாக வந்து இது யாராருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாக்கா, காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு. ஆக்சுவலாக வந்து காலேஜு அண்டு இண்டஸ்ட்ரீஸ் இது 2த்துக்கும் நடுவில் ஒரு பெரிய கேப் இருக்குது. அது என்னென்னா, காலேஜில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய சிலபஸுக்கும் இண்டஸ்ட்ரியில் தேவைப்படக்கூடிய நாலேஜுக்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குது. வர்ற இன்ஜினியர்ஸு செமஸ்டர் முடிச்சுட்டு டைரெக்டாக வந்து வேலைக்கு வர்றாங்க. ஆனால் இண்டஸ்ட்ரீஸ் எதிர்பார்க்கக்கூடிய பேசிக் நாலேஜ் கூட அவங்கள்ட்ட வந்து இருக்கிறது இல்லைன்றது ஒரு பெரிய குற்றச்சாட்டு. இப்போ இவங்க 2 பேரையும் பிரிட்ஜ் பண்ணுறதுக்காக
ஒரு சாஃப்ட்வேர், ஒரு மொபைல் ஆப்ஸ் அது. ஸோ அந்த மொபைல் ஆப்ஸ்ன்றது ஒரு டெக்னிக்கல் கைடாக, ஒரு டிஜிட்டல் கைடாக அவங்க கூட எந்நேரமும் இருக்கும். ஸோ இதில் வந்து ஒரு இன்ஜினியர்ஸ்ன்ற, அதாவது ஃப்ரெஷ் இன்ஜினியர்ஸ் மட்டும் இல்லாமல் ஒர்க்கிங் இன்ஜினியர்ஸுக்கும் கூட, அதாவது இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கூட இதில் வந்து பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸு அண்டு சில ஒர்க்கிங் கால்குலேஷன்ஸு, இப்போ வெயிட் கால்குலேட் பண்ணுறது, ஒரு பிசிடி ஹோல் ஸ்பூன், அதாவது ஒரு பிசிடியில் ஹோல்ஸ் இருக்குன்னா அதோட XY கோஆர்டினேட்ஸ் கண்டுபிடிக்கிறது. அப்புறம் சிஎன்சி ஷாப்பில் வந்து ஒரு பர்டிகுலர் டூலை யூஸ் பண்ணாக்கா பர்டிகுலர் மெட்டீரியலில் என்ன ஸ்பீடு ஃபீடுக்கு வந்து ஓட்டலாம் அப்படின்ற கால்குலேஷன் பார்க்குறதுக்கு. அப்புறம் அது ஸ்டாண்டர்ட் சார்ட்ஸு, இப்போ என்ன டேப்புக்கு என்ன ட்ரில் போடலாம், என்ன ஹார்னஸ் கன்வர்ஷன் வந்து எப்படி இருக்குது, இது டாலரன்ஸ் சார்ட்ஸு. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸு. அப்புறம் வந்து சிலர் வந்து அவங்க ஒர்க் பண்ணுற இண்டஸ்ட்ரியில் உள்ள இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு தெரியும், மிஷினரிஸ் தெரியும், டூல்ஸ் தெரியும். ஆனால் ஓவராலாக என்னென்ன இருக்குன்றது அவங்களுக்கு வந்து தெரியாது. ஸோ அதுக்கு வந்து ஒரு பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் மாதிரி என்னென்ன கட்டிங் டூல்ஸ் எல்லாம் ஓவராலாக மார்க்கெட்டில் அவைலபிள், என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் ஓவராலாக மார்க்கெட்டில் அவைலபிள், என்னென்ன மிஷினரிஸ் எல்லாம் ஓவராலாக மார்க்கெட்டில் அவைலபிள் அப்படின்றது அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸுக்காக, ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக வந்து கொடுத்துருக்கோம். இந்த சாஃப்ட்வேர் வந்து ஆக்சுவலாக ஆன்லைன் ப்ரைஸ், இதோட ப்ரைஸை ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்லலாம். இதோட ஆன்லைன் ப்ரைஸ் வந்து 499. இதோட நாலேஜை வந்து நான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுன்றதுக்காக பண்ணுறேன். இதை வந்து ஃப்ரீயாகவே கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு சில பேர் கேட்டது உண்டு. ஃப்ரீயாக கொடுக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாக்கா, அவங்க வந்து ஏதோ ஒரு மற்ற ஆப்ஸ் மாதிரி இதையும் ஒரு ஆப்ஸாக வந்து யூஸ் பண்ணிட்டு, இப்போ அதில் மொபைலில் வந்து ஸ்பேஸ் இல்லைன்னா இதை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு வேணுங்கும் போது வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து போகிறாங்க. இதோட ஒர்த்தினஸ் வந்து அவங்களுக்கு வந்து புரியறதில்ல. இது வந்து இண்டஸ்ட்ரீஸில் ஆக்சுவலாக இது இப்போதைக்கு வந்து அதிகமாக யூசர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒர்க்கிங் இன்ஜினியர்ஸ், இண்டஸ்ட்ரி ரன் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய என்டர்பிரனர்ஸ், இவங்க தான் வந்து அதிகமாக இது பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ காலேஜ் லெவலில் வந்து நாங்கள் அதை வந்து அடுத்த லெவலுக்கு வந்து நாங்கள் அப்புறம். ஓகே சார், உங்கள் அமேஸ் சாஃப்ட்வேரோட எல்லா ஃபீச்சர்ஸையும் சொன்னீங்க. இப்போ ஒரு மெஷின் ஷாப் என்டர்பிரனர் இந்த சாஃப்ட்வேர் வாங்கணும், உபயோகப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு, உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது? ஸோ என்னை காண்டாக்ட் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்க தி இன்ஃபினிட்டிவ் ஆட்டோமேஷன், நம்பர் 43/2, 5th ஸ்ட்ரீட் வெஸ்ட், வரதராஜலு நகர், கணபதி, கோயம்புத்தூர் 6. இது போஸ்டல் அட்ரஸ். ஆனால் ஜஸ்ட்டு ஒரு ஃபோன் 9943909229 ஆர் ஒரு மெயில் infinitive-automation@gmail.com. ஓகே சார், ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் உங்களோட ப்ராஜெக்ட் பற்றி எங்கள் எல்லாத்துக்கும் சொல்லி புரிய வச்சுட்டீங்க. இதை வந்து செயல்படுத்தினா இண்டஸ்ட்ரியில் புதிய மாற்றமே வரும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த ப்ராஜெக்டும் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய உங்களுடைய எல்லா ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட்ஸும் வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு நான் வாழ்த்துறேன்.